கேரளா திருவன்றம் ஈவினிங் இந்த டைமில் சரியான மழை வர போகிற மாதிரி நல்ல மேகமாக இருக்கிட்டு வருது. நேற்று இதே டைமில் மழை பெய்ய ஆரம்பிச்சது. காலையிலேருந்து கொஞ்சம் மழை கிடையாது, இப்போ வந்து மேகமாக இருக்குது, ஃபுல்லாக மழை பெய்கிற மாதிரியே. மழை எந்த டைமில் வரும்னு சொல்ல முடியாது. மழை வந்து திடீர்னு காயப்படுத்து ட்ரெஸ்லாம் எடுக்க முடியாது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து அட்வான்ஸாக எடுக்க வந்துட்டேன். ஃபுல்லாக மரங்கள் தான், எல்லா வீட்லேயும் மரங்கள் இல்லாத வீடே இல்லைங்களா அந்த கேரளாவில், பார்த்தீங்களா?